இருப்பவரை குறிக்க சேய்மை சுட்டு உண்டு. அருகில் இருப்பவரை குறிக்க அண்மை சுட்டு உண்டு. தொலைவிலும் இல்லாமல் அருகிலும் இல்லாமல் நடுவில் இருப்பவரை குறிக்க தமிழினில் சுட்டு உண்டா? இன்றைய மொழி அறிவோம் பகுதியில் சொல்கிறார் நிரஞ்சன் பாரதி. இன்றைய மொழி அறிவோம் பகுதியில ரொம்ப பழமையான ஒரு தமிழ்ச்சொல்லை பத்தி தெரிஞ்சுக்க இருக்கும். அதாவது கால வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்ட எத்தனையோ தமிழ் சொற்கள்ல இந்த சொல்லும் ஒன்று. அப்படி என்ன இந்த சொல் சிறப்பு? ஒரு எளிய அனுபவம் சொல்றேன், அதற்கு பிறகு உங்களுக்கே தெரியும். இப்போ அவன் இவன் இவை இரண்டுமே சுட்டு சொற்கள் தான். அவன் என்பது சேய்மை சுட்டு, இந்த இவன் என்பது அண்மை சுட்டு. அதென்ன சேய்மை சுட்டு அண்மை சுட்டு? சேய்மை அப்படின்னா தூரம், தொலைவு அப்படின்னு பொருள். அதாவது தூரத்தில் இருப்பவனை குறிப்பதற்காக வழங்கப்படும் ஒரு சொல் இந்த அவன். அதே சமயத்துல அருகில் இருப்பவனை குறிக்கக்கூடிய ஒரு சொல் இவன். இப்போ ஒருத்தர் ரொம்ப தூரமாகவும் இல்லை, அதே சமயத்துல பக்கத்துலயும் இல்லை. அவரை எந்த சொல் கொண்டு குறிப்பது? அதாவது இரண்டுக்கும் நடுவில் இருக்கார் அவர். அவரை எப்படி அழைப்பது? உவன் அப்படிங்கிற அந்த சொல் மூலமாக அழைப்பதுதான் சரி. இந்த சொல் தற்போதைய காலகட்டத்துல அறவே பயன்பாட்டில் இல்லை. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பல்வேறு இலக்கியங்கள்ல இந்த உவன் என்கின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதற்கு ஒரு எளிய உதாரணம் தர வேண்டும் அப்படின்னா, நம்மாழ்வார் 12 ஆழ்வார்களில் ஒருவர். அவர் எழுதிய ஒரு பாசுரத்துல பல்வேறு சுட்டுச்சொற்கள் வந்திருக்கு. அந்த பாடலை நான் சொன்ன பின்பு உங்களுக்கே அதனுடைய விவரங்கள், அதனுடைய மகத்துவம் புரியும். அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா, நாம் அவன் இவன் உவன், அவள் இவள் உவள் எவள், தாம் அவர் இவர் உவர், அது இது உது எது, வீம் அவை இவை உவை, அவை நலம் தீங்கவை, ஆமவை ஆயவை ஆயினின்றவரே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை பார்த்தீங்க அப்படின்னா அவன் இவன் உவன் வந்திருக்கு, உவள் வந்திருக்கு, உவர் வந்திருக்கு, உவை வந்திருக்கு, உது வந்திருக்கு. இந்த பாடலினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? சுட்டுகின்ற எல்லா பொருளுமே அந்த இறைவன் தான். அதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இன்றைய பகுதியில உவன் என்கின்ற அந்த அரிய சொல்லை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் நாளைய மொழியறிவோம் பகுதியில ஒரு புதிய சொல்லோடு உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.